ஹாய்ங்க. நம்மக்கிட்ட என்கொயரி பண்ணுற 10 கஸ்டமரில் ஒரு 5 கஸ்டமர் ஆச்சும் கேட்டுருவாங்க, சிஸ்டர் என் கையில் இருக்க வளையல பார்த்துட்டு என் பொண்ணும் அவளுக்கு வேணும்னு கேட்குறா. ஸோ என் பொண்ணு சைஸ்க்கும் கிளாஸ் பேங்கிள் இருக்கா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏற்கனவே நம்ம வீடியோஸில் காமிச்சிருக்கேன். நம்மக்கிட்ட குட்டீஸ் சைஸ் நிறையவே இருக்குங்க. அதுவும் ஸ்பெஷலாக கிளாஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் குட்டீஸ் சைஸ்க்கு நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான குட்டி 2 சைஸ் பேங்கிள் இது. ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 80 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு 10 to 12 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ், ரெயின்போ பேங்கிள்ஸ் அண்ட் தென் ஜெல்லி பேங்கிள்ஸ் இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேங்கிள் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் மெட்டல் பேங்கிள்ஸும் குட்டீஸ்க்கு இருக்குங்க. ஸோ சீக்கிரமாக கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.